நண்பர்களே, இப்போது வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா ட்ரம் க்ளீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ட்ரம் க்ளீன். இந்த ட்ரம் க்ளீன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம அதை க்ளீன் பண்ணணும். இப்போது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயெல்லாம் வந்து இதுக்கு ட்ரம் க்ளீன் பவுடர்னே விற்கிறான். லோக்கல் மார்க்கெட்டில் எல்லாம் இந்த கெமிக்கல் ஷாப்லாம் விற்கிறது இல்லைங்க. இப்போ இந்த ட்ரம் க்ளீன் பவுடர் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் விற்கிறான். ரொம்ப விலை ஜாஸ்திங்க. 700 வருது. 135 கிராம் 700 வருது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பயோ என்சைம் போட்டிருக்கேன். பயோ என்சைம் போட்டு கொஞ்சம் டைல்யூட் பண்ணி 50 ml போட்டாலே போதுமானது. அதை வச்சு நான் வந்து இப்போது ட்ரம் க்ளீன் பண்ணியிருக்கேன். ட்ரம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கு. அது முடிஞ்சோன்னா எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போவே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த ட்ரம்மு வந்து ரொம்ப அழுக்குப்பட்டிருந்தது. இப்போ அப்படியே வெள்ளி பாத்திரம் மாட்டம் மின்னுதும்பாங்களா, அது மாதிரி உள்ளே அப்படியே அழுக்கெல்லாம் எடுத்துருச்சுங்க. அவ்வளோ பளபளன்னு இருக்குது. இது சில நேரம் நம்ம இந்த ட்ரம் க்ளீன் பண்ணாதனால மெஷின் வந்து சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகாமல் இருக்கும்பாங்க. அது ட்ரம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக நம்ம யூஸ் பண்ணணும். சீக்கிரமாக அதை வந்து இது கெட்டு போகாமல் பார்த்துக்கணும். அது விலை அதிகம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அது ஒரிஜினல் மாதிரி இருக்காது. அதனால் நான் வந்து பாஸ் சீரீஸ் 4 மெஷின் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இதுக்கு வந்து நீங்கள் பயோ என்சைம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளே வீட்டில் தயார் செஞ்சு பண்ணுறதுனால காஸ்ட் வைஸ் கம்மி தான். இப்போது அந்த ஃபுல் இது யூஸ் பண்ணங்காட்டி இப்போ பாருங்கள் எவ்வளோ புகை வருது பாருங்கள். ஆசிட் மாதிரி அப்படியே அந்த ட்ரம் க்ளீன் ஆனோடனே அதுலேருந்து அப்படியே பயங்கரமான ஒரு இது வருதுங்க. ஆசிட் மாதிரி ஒரு கெட்ட இதெல்லாம் வெளியேறுது. ஸோ அப்போ இது வந்து நல்லது. இந்த ட்ரம் க்ளீன் பார்த்தீங்கன்னா சூப்பராக வேலை செய்யுது. இப்போது உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துருச்சு அந்த பயோ என்சைம். நீங்கள் இந்த பூந்தி கொட்டை காய வச்சு பயோ என்சைம் யூஸ் பண்ணி நீங்கள் துணிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து ரொம்ப மல்டி பர்பஸ்ங்க பயோ என்சைம். வெளிநாட்டிலெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதுதான், அதாவது தாய்லாண்டு, சைனா போன்ற இதுலையெல்லாம் அவனுங்க எதுவும் சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க. பட் நம்ம ஆளுங்க வந்து இப்போ அதை கற்றுக்கிட்டு பண்ணுறோம். இதை வந்து வெளிநாட்டுக்காரன் வந்து யூரோப்பியன் கண்ட்ரி நம்மளுக்கு ரொம்ப அதிக விலைக்கு விற்கிறானுங்க. இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்து இப்போ நம்ம ஆளுகளை உஷாராயிட்டாங்க, விழிப்புணர்வு அடைஞ்சிருச்சு. இப்போது வந்து நீங்கள் பயோ என்சைம் யூஸ் பண்ணி ட்ரம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஒன்றும் பெரிய காஸ்ட் ஆகாது. நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம். நானே செஞ்ச பயோ என்சைமில் இப்போ நான் வந்து வாஷிங் மிஷினுடைய ட்ரம் க்ளீன் பண்ணியாச்சு. அது சூப்பராக அவங்க உள்ளே இருக்க அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா பளபளன்னு இருக்குது. நானே பார்க்குறேன். அதில் அவ்வளோ அழுக்காக இருந்தது. உள்ளே பளபளன்னு ஆயிடுச்சுங்க. அங்கே பாருங்கள், உள்ளே தெரியுதுல தான். மக்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் இது அப்படிங்கிறதுக்காக நான் இது போட்டிருக்கேன். இல்லத்தரசிகள் அதிக பணம் கொடுத்து 800 ஆன்லைனில் அமேசானில் விற்கிறான் இந்த ட்ரம் க்ளீன் பவுடர்னு சொல்லி. வேறு எங்கேயும் கிடைக்கிறதில்ல, கடையிலலாம் கிடைக்கிறதில்ல. நான் விசாரித்து பார்த்துட்டேன். கெமிக்கல் ஷாப்பில் கூட இருக்கிறது இல்லைங்க இந்த ட்ரம் க்ளீன் பவுடர். வெறும் சர்ஃப் எக்ஸல் இந்த மாதிரியெல்லாம் அவங்க தயாரித்து லோக்கல் பிராண்டெல்லாம் வச்சு விற்கிறாங்க. நான் போய் பார்த்த வரைக்கும் சல்லடை போட்டு அலசி பார்த்துட்டேன். ஆன்லைனை தவிர வேறு எங்கேயுமே இந்த ட்ரம் க்ளீன் பவுடர் விற்கிறதில்ல. ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்குது. 135 கிராமு 900 ரூபா விற்கிறான். ரொம்ப பிராண்டடாக அந்த பாஸ்கோடைய பவுடரே வந்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே விற்கிது. 1200 பக்கம் வருது. நான் உங்களுக்கு இது ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக இந்த வீடியோ அவேர்னஸ் வீடியோ போடுறேன் நான் உங்களுக்காக. இதை யூஸ் பண்ணி பாருங்கள்.
அதிகமாக பயோ என்சைம் யூஸ் பண்ணிடாதீங்க, டைரெக்டாகவும் யூஸ் பண்ணிடாதீங்க. 50 ml பயோ என்சைம் போதுமானது, இல்லை ஒரு 100 போட்டுக்கலாம். அதுக்கு மேலே அதிகமாக போட்டுறாதீங்க. அது கூட கண்டிப்பாக வாட்டர் டைல்யூட் பண்ணி தான் நீங்கள் போடணும், டைரெக்டாக அப்ளை பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம். இப்போ வந்து இந்த ட்ரம் கிளீனிங் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு, பக்கா க்ளீனிங். அந்த க்ளீனிங் முடிஞ்சோடனே நீங்கள் வந்து இந்த டோரை கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. ஓப்பன் பண்ணால் அந்த கேஸ் மாதிரி கொஞ்சம் அதெல்லாம் க்ளீன் ஆகிரும், கொஞ்சம் வெளியில் போயிடும். ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் ரெகுலராக உங்களுடைய வாஷிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி.